டேப்லெட் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு பீரியட்ஸ் வருதா? அது உண்மையான பீரியட்ஸே கிடையாது. அது ஒரு ஆர்டிஃபிஷியல் கவரிங். ஸோ தயவு செஞ்சு உங்கள் பாடியை ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. சிம்பிளாக ஒரு லாஜிக் சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. உங்கள் உடம்பு ஒரு அழகான வார்ட்ரோப் மாதிரி நினச்சிக்கோங்க. பீரியட்ஸுங்கிறது அந்த வார்ட்ரோப்பில் டெய்லி ட்ரெஸ் எடுக்கிற மாதிரி நேச்சுரலாக நடக்கணும். இப்போது பிரச்சனை உங்களோட ஓவரீஸில் இல்லை, உங்கள் வார்ட்ரோப்பில் இருக்க ட்ரெஸ்ஸு கலைஞ்சிருக்கு. நீங்கள் டேப்லெட் போடுறது மேலே ஒரு கர்டைன் வச்சு மறைக்கிற மாதிரி தான். அந்த கர்டைனை எடுத்துட்டா திரும்பவும் கலைஞ்ச ட்ரெஸ் அப்படியே தான் இருக்கும். அப்புறம் உங்கள் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் சிஸ்டின் பார்த்த உடனே தயவு செஞ்சு பயப்படாதீங்க. அது கட்டி இல்லை, அது உங்கள் உடம்பால் எடுக்க முடியாத அழகான ட்ரெஸ். ஸோ நான் சொல்கிற இந்த 3 விஷயத்தை சேவ் பண்ணிவிட்டு மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு, மார்னிங் சன்லைட் எக்ஸ்போஷர். செகண்ட், உங்கள் டயட்டில் சுகர் அண்ட் மைதாவை கட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக 10 மணிக்கு தூங்க போயிடுங்க. ஹோமியோபதியில் உங்கள் சிஸ்டமை தான் ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஹோப் இஸ் த ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.